இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் சூர்யா பண்றதா இருந்ததா? இருந்துச்சு. புறநானூறு இருந்துச்சு. ஏன்னா கோவிட்ல வந்து நான் சொன்ன கதை இது ஆக்சுவலி. ஸோ எனக்கு யார் தெரியும், அப்போ சூர்யா தான் தெரியும். ஸோ சூர்யாவுக்கு கால் அடிக்கிறேன், சூர்யா லைக் சூர்யா வாட் வெரி எக்ஸைட்டட். தென் ஐ ஸ்டார்டட். அந்த டைம்ல உங்களுக்கு புக்ஸ் கூட வராது, எதுவுமே வராது. there was nothing, it was like complete lockdown. ஸோ எப்படியோ பிடிச்சி ரீசர்ச் ஆரம்பிச்சேன். ஸோ அவர் பண்ண வேண்டியதா இருந்தது. But why it didn't work out or what? I don't know what happened exactly, but one major problem என்னன்னா டைம் இல்லை கண்டினியூஸாக ஷூட் பண்ணுறதுக்கு. அண்ட் இந்த படம் கண்டினியூஸாக நீங்கள் ஷூட் பண்ணலன்னா எக்கனாமிக்ஸ் won't work and the production could not have taken that expense. அதுவாக இருந்துச்சு. மெயின் ரீசன் வாஸ் தட் it got pushed to a stage where there was no time to shoot my film at a continuous stretch. Behindwoods பெருமையுடன் தயாரித்து வழங்கும் மூன்வாக் மியூசிக்கல் நைட் ஜனவரி 4 ஞாயிறு மாலை 4 மணி அளவில் சத்யபாமா யூனிவர்சிட்டி சென்னையில் நடைபெற உள்ளது. உங்கள் டிக்கெட்ஸை புக் மை ஷோ டிஸ்ட்ரிக்ட் டிக்கெட் 9 மற்றும் கின் ஆப்களில் ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் வெப்சைட் மூலமாக புக் செய்வோம்.